பிஃபோர் ஐ வாஸ் ஒர்க்கிங் இன் அ ஸ்டார்ட் அப். எனக்கு வந்து வீட்டிலேருந்து ஆஃபீஸ்க்கு ஒரு 15-20 minutes தான் டிஸ்டன்ஸ். அண்ட் இட் வாஸ் ஆல்சோ ஹைப்ரிட் செட்டப். அப்போவே எனக்கு டைம் இல்லை, ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்குது அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐ வாஸ் நாட் டூயிங் வாட் ஐ ரியலி வாண்டட் டு டூ போஸ்ட் ஒர்க். தென் ஜாப் மாறினதுக்கப்புறம் ஐ ஸ்லோலி ஸ்டார்டட் டு ரியலைஸ் தட் டைம் இஸ் நாட் அபவுட் த கிளாக் டைம், இட்ஸ் அபவுட் த மேட்டர் ஆஃப் ப்ரையாரிட்டிஸ். It's not about being lazy, there are other factors that are involved. The first one is your mind should be at peace. You should have the mental space to think. The second one is the reason why you're doing it and what you want to do and why you want to do that should be very clear. The third one is reprioritization. So already உங்களுக்கு இருக்கிற ரொட்டீனில் இப்போ பண்ணுற விஷயத்தையும் இன்க்ளூட் பண்ணுறதுக்கு உங்கள் ரொட்டீனை மாற்றுற மாதிரி இருக்கும். Now I travel to work for around 4 hours a day, but still I'm finding time for what I really love to do apart from work. So it's not about the time, it's about the priorities.